ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட்டு மே 10th. ஸோ இன்றைக்கி காலையில் 4 மணிலேருந்து முழு ஊரடங்கு வந்துட்டு அமலுக்கு வந்துருச்சு. ஸோ எல்லோரும் சேஃபாக அவங்கவுங்க வீட்டில் இருங்க, எங்கேயும் வெளியில் வராதிங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் ஃபர்தராக போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நான் தான் உங்கள் ஜெர்னி டுகெதர் மகேஷ். ஸோ பொதுவாக எல்லாருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பஸ்ஸஸும் சரி ட்ரெயின்ஸும் சரி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட்னு சொல்லலாம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா வால்வோ பஸ்ஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் அந்த வால்வோ பஸ்ஸை பார்த்தாலே அது என்ன மாடலு, அதில் எத்தனை சீட்டர் இருக்கும், அதே மாதிரி அது வந்து ஆட்டோ கியரா மேனுவல் கியரா, இந்த மாதிரி டெக்னிக்கலான விஷயம் எல்லாமே வந்துட்டு பஸ்ஸை பார்த்தாலே நான் சொல்லிடுவேன். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் அது என்ன லோகோமோட்டிவ் அப்படின்றத கரெக்டாக பார்த்தோன்னே ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. அதாவது ரயில் ஃபேன்ஸ்ன்னு சொல்லலாம். பொதுவாக டீசல் லோகோமோட்டிவும் எலக்ட்ரோ லோகோமோட்டிவும் எல்லாருக்குமே தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா டீசல் லோகோமோட்டிவ்னா கஜ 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 கஜன்னு பயங்கரமாக சத்தம் கேட்டுக்கிட்டே வரும். அதே மாதிரி அதிகமாக ஸ்மோக்கை வந்துட்டு தள்ளிக்கிட்டே வரும். எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் அப்படின்றது மேலே வந்து பேண்டோகிராஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பி மாதிரி இருக்கும், அதை ஒயரில் வந்து தேய்ச்சிக்கிட்டே போகும். இது பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காமனாக தெரிஞ்ச விஷயம். இது மட்டும் இல்லாமல் அந்த ரயில் ஃபேன்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இன்ஜின், அதாவது அந்த லோகோமோட்டிவை பார்த்து அது பேசஞ்சருக்கான ட்ரெயின்ஸா இல்லை ஃப்ரைட்ஸ்க்கான ட்ரெயின்ஸா அப்படின்றதையும் கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டீசல் லோகோமோட்டிவ்ஸாக இருக்கட்டும் இல்லை எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ்ஸாக இருக்கட்டும், இந்த ரெண்டுத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இன்ஜினோட ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா WDM 3A, WDM 2, WAP5, WDG4, WDG 3A இந்த மாதிரிலாம் வந்து வேர்டிங்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த லெட்டர்ஸை வச்சு அந்த லோகோமோட்டிவோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்கன்னா WDM 3A அப்படின்னு இருக்கு. இதில் ஒரு லெட்டரும் எதை குறிக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் டோட்டலாக ட்ராக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நேரோவர் கேஜ், செகண்ட் ஒன் நேரோ கேஜ், தேர்ட் ஒன் மீட்டர் கேஜ் அண்ட் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ராட் கேஜ். அதாவது ப்ராட் கேஜ் அப்படின்றது தான் ஒய்டர் கேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ராட் கேஜுக்கு பார்த்தீங்கன்னா W அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மீட்டர் கேஜுக்கு பார்த்தீங்கன்னா ஒய்ன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நேரோ கேஜுக்கு பார்த்தீங்கன்னா இசட்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அண்ட் நேரோவர் கேஜுக்கு பார்த்தீங்கன்னா Nன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நேரோ கேஜ், நேரோவர் கேஜ், மீட்டர் கேஜ் இது மூணுமே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பயன்பாட்டில் இல்லை. இப்போ பயன்பாட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ராட் கேஜ் மட்டும்தான், அதாவது ஒய்டர் கேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ப்ராட் கேஜ். அதனால தான் அது வந்து W அப்படின்னு போட்டிருக்காங்க. என்ன டைப் ஆஃப் கேஜில் இந்த லோகோமோட்டிவ் ரன் ஆகுது அப்படின்றத தான் இந்த W அப்படின்றது மென்ஷன் பண்ணுது. மீட்டர் கேஜுக்கும் ப்ராட் கேஜுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா மீட்டர் கேஜ்ன்றது 1 மீட்டர் விட்த் இருக்கும், ப்ராட் கேஜ்ன்றது 1.5 மீட்டர் விட்த் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று, இந்தியாவில் ரன் ஆகக்கூடிய லோகோமோட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த பவரை வச்சு ரன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் 5 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டீசல், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கரண்ட், ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா போத் ஆல்டர்னேட்டிவ் அண்ட் டைரக்ட் கரண்ட்டு, ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா பேட்டரி. ஸோ இந்த 5த்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்துருக்காங்க. டீசலுக்கு பார்த்தீங்கன்னா D, ஆல்டர்னேட்டிவ் கரண்ட் பார்த்தீங்கன்னா A, அதே மாதிரி டைரக்ட் கரண்ட் பார்த்தீங்கன்னா C, அப்புறம் போத் ஆல்டர்னேட்டிவ் அண்ட் டைரக்ட் கரண்ட் பார்த்தீங்கன்னா CA அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி பேட்டரியில் ஓடக்கூடிய லோகோமோட்டிவ்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா B அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதாவது அந்த WDM 3A அப்படின்றதுல இருக்கக்கூடிய செகண்ட் லெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா DA. ஸோ இது வந்து டீசலை குறிக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய லோகோமோட்டிவ்ஸு என்ன டைப்ஸ் ஆஃப் லோட்ஸை வந்து கேரி பண்ணிட்டு போகும் அப்படின்னா அதில் 4 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பேசஞ்சர், செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா குட்ஸு, தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது பேசஞ்சர்ஸையும் ஏற்றிட்டு போகும், அதே மாதிரி குட்ஸையும் ஏற்றிட்டு போகும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஷண்டர்னு சொல்லுவாங்க, அதாவது லோ பவர் லோகோமோட்டிவ். அந்த லோகோமோட்டிவில் பவர் வந்து ரொம்ப லோவாக இருக்கும், அதாவது குறிப்பிட்ட கோச்சஸை மட்டும்தான் எடுத்துகிட்டு போகக்கூடியதாக இருக்கும் அப்படின்றதுக்காக ஷண்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 டைப்ஸ் ஆஃப் லோட்ஸ்க்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோட் கொடுத்துருப்பாங்க. பேசஞ்சருக்கு பார்த்தீங்கன்னா P, குட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா G, மிக்சட் அதாவது பேசஞ்சரும் கேரி பண்ணிட்டு போகும், அதே மாதிரி குட்ஸையும் கேரி பண்ணிட்டு போகும். இந்த மாதிரி லோகோமோட்டிவ்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா Mன்னு கொடுத்துருப்பாங்க. லோ பவர் லோகோமோட்டிவ்ஸ்ன்னு சொன்னால அதுக்கு பார்த்தீங்கன்னா ஷண்டர்னு சொல்லுவாங்க, அதுக்கு Sன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த DWM 3A அப்படின்றதுல M அப்படின்றது மிக்சட் அப்படின்ற வெரைட்டியை சேர்ந்தது. மிக்சட்னா குட்ஸும் ஏற்றிட்டு போகும், அதே மாதிரி பேசஞ்சர்ஸையும் கேரி பண்ணிட்டு போகும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா அந்த WDM அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 3A அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த 3 அப்படின்ற நம்பர் எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா
அந்த லோகோமோட்டிவோட சீரீஸை குறிக்கும். அதே மாதிரி அந்த லோகோமோட்டிவோட கிளாஸ், அது என்ன டைப் ஆஃப் கிளாஸ் அப்படின்றத மென்ஷன் பண்ணும். அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு லோகோமோட்டிவ்க்கும் ஒரு பவர் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த லோகோமோட்டிவ்க்கு என்ன பவர் ரேட்டிங் அப்படின்றதையும் அந்த நம்பரை வச்சு மென்ஷன் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஏதாவது மாடலில் லோகோமோட்டிவ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு ப்ரோட்டோடைப்பாக ஒரு லோகோமோட்டிவை டெஸ்டிங்காக அலோவ் பண்ணுவாங்க. அந்த டெஸ்டிங்க்கு அலோவ் பண்ணுற லோகோமோட்டிவில் இந்த நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4ஐயும் 6ஐயும் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த லோகோமோட்டிவ்ஸை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா நியூ ப்ரோட்டோடைப் டெஸ்டிங் லோகோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இப்போ எக்ஸிஸ்டிங் மாடலில் இருக்கக்கூடிய ஒரு லோகோமோட்டிவை அப்கிரேட் பண்ணி அதை ரன் பண்ணாங்க அப்படின்னா 4 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுவாங்க, இல்லைனா 1 அப்படின்றத மென்ஷன் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு சில டீசல் லோகோமோட்டிவ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த 3 அப்படின்ற நம்பரை புல்லிங் ஹார்ஸ் பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. புல் பண்ணக்கூடிய ஹார்ஸ் பவர் எவ்வளோ அப்படின்றதையும் இந்த நம்பரை வச்சு தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இந்த DWM 3A அப்படின்றதுல இந்த 3ன்றது எதை குறிக்குது அப்படின்னா ஹார்ஸ் பவரை தான் குறிக்குது. ஸோ இந்த லோகோமோட்டிவ் பார்த்தீங்கன்னா 3000 HP, அதாவது 3000 ஹார்ஸ் பவரில் புல்லிங் கெப்பாசிட்டி உடையது அப்படின்றது தான் இதோட மீனிங். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் ரன் ஆகக்கூடிய லோகோமோட்டிவ்ஸில் இந்த WDM 3A அப்படின்றதுல லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆல்ஃபபெட், அதாவது A அப்படின்ற ஆல்ஃபபெட்டு எதை குறிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சப்டைப் அப்படின்றது தான் குறிக்குது. ஸோ இந்த சப்டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 5 டைப்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்ன மாடல் இல்லை என்ன வேரியன்ட் அப்படின்றத குறிக்கும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏர் பிரேக்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத குறிக்கும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டியூவல் கேபின்ஸ் இருக்கா இல்லையான்றதை குறிக்கும். ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா ஹெவியர் லோகோமோட்டிவா அப்படின்றத குறிக்கும். ஃபிஃப்த் ஒன் பார்த்தீங்கன்னா டியூவல் பிரேக்ஸா அப்படின்றத குறிக்கும். ஸோ அந்த லாஸ்ட்டில் HB அப்படின்னு போட்டிருந்ததுன்னா ஹிட்டாச்சி ட்ராக்ஷன் மோட்டார்ஸ், அதாவது பெல் அப்படின்ற கம்பெனிலேருந்து அது மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் அதோட மீனிங்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா PBன்னு இருக்கும். PB அப்படின்னா டியூவல் கேபின்ஸ், அதாவது 2 பக்கமும் கேபின்ஸ் இருக்கும் அப்படின்றது தான் இதோட மீனிங்கு. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா A இல்லைனா 2A அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏர் பிரேக்ஸ் அந்த லோகோமோட்டிவ்ல இருக்கு அப்படின்றது தான் இதுக்கான மீனிங்கு. நெக்ஸ்ட் ஒன் H அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெவியர் வித் பெட்டர் ட்ராக்டிவ் எஃபர்ட் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் PD அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் டியூட்டிஸ் வித் டியூவல் பிரேக்ஸ் அப்படின்றது தான் இதோட மீனிங். இந்த WDM 3Aல பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய A, அதாவது சப்டைப் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லோகோமோட்டிவ்ல ஏர் பிரேக்ஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்றத தான் மென்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் லோகோமோட்டிவ் அதே மாதிரி டீசல் லோகோமோட்டிவ்க்கு ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி ரியரில் இருக்கக்கூடிய ஒரு கோடு வேர்டை பற்றி பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எல்லாரும் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கட்டும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது இதில் கொஷின்ஸ் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரெயின் ரிலேட்டட் வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், எல்லாரும் சேஃபாக இருங்க. பை.